தினம் ஒரு மருந்து தினம் ஒரு மருத்துவம். புளிச்ச ஏப்பம் சில பேருக்கு சரியாக ஜீரணமாகாமல் ஏப்பம் வரும்போது புளிச்ச டேஸ்ட் இருக்கும், ஒரு மாதிரி ஆசிட் செக்ரேஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அன்னாசி பூ எடுத்து அதை பவுட்ரு பண்ணி வச்சுட்டு 1 கிராம் இல்லைன்னா 2 கிராம் சுடுதண்ணி அப்படி இல்லைன்னா தேனில் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த புளிச்ச ஏப்பம் நல்லா குறையும். வயிறு சம்பந்தமான எல்லா நோய்களுக்கும் நற்பவி கிளினிக்கில் ட்ரீட்மெண்ட் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். நன்றி.